ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நோட் செக்ஷன் ஹார்ட் சவுண்ட்ஸ். ஹார்ட் சவுண்ட்ஸ் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான 5 மார்க் கொஸ்டின். ஸோ இதில் நானே ப்ரிப்பேர் பண்ண நோட்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இதில் வந்து எப்படிலாம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எழுதணும் அப்படின்றது நான் கொடுத்துருக்கேன். ஸோ நார்மலாகவே ஒரு ஆன்சர் எழுதும்போது டாபிக்ஸ் டு பி கவர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங் போட்டு இந்த டாபிக்ஸில் நம்ம கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் பாருங்கள், எல்லா டாபிக்ஸும் பார்த்துட்டு இந்த நோட்ஸை நீங்கள் அப்படியே வந்து ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து இன்ட்ரடக்ஷன் அப்படின்னு ஹெட்டிங் போட்டு ஸோ இது மாதிரி வந்து சிம்பிளர் ஃபார்மேட்டில் வந்து நான் நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்ட்ரடக்ஷன் போட்டிருக்கேன். ஸோ டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஹார்ட் சவுண்ட்ஸ் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஹார்ட் சவுண்ட்ஸ் போட்டிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட் அதையும் ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து எல்லாமே பாயிண்ட்டாக படிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹார்ட் சவுண்ட், செகண்ட் ஹார்ட் சவுண்ட் பாருங்கள், அது மாதிரி தேர்ட் ஹார்ட் சவுண்ட், இது ஃபோர்த் ஹார்ட் சவுண்ட். இது வரைக்கும் போட்டுட்டு அது மாதிரி நான் முன்னாடி டாபிக்ஸ் டு பி கவர்டில் மென்ஷன் பண்ண மாதிரி மெத்தட்ஸ் டு ஸ்டடி ஆஃப் ஹார்ட் சவுண்ட்ஸ் அப்படின்னு ஹெட்டிங் போட்டிருக்கேன். ஸோ அதில் ஹார்ட் சவுண்ட்ஸ் ஆர் ஸ்டடிட் பை 3 மெத்தட்ஸ்: பை யூஸிங் ஸ்டெத்தஸ்கோப், பை யூஸிங் மைக்ரோஃபோன், பை யூஸிங் ஃபீனோகார்டியோகிராம் அப்படின்னு மென்ஷன் பண்ணி ஆஸ்கல்டேஷன் ஏரியா பார்த்தீங்கன்னா ப்ராக்கெட்டில் திஸ் மேபி செப்பரேட்லி ஆஸ்டன் 5 மார்க்ஸ்னு கொடுத்துருங்க. ஹார்ட் சவுண்ட்ஸ்ன்றது பொதுவாக கேட்டாங்கன்னா எல்லாமே இப்போ நம்ம முன்னாடி ஸ்டார்டிங் பார்த்துருக்க எல்லாமே எழுதணும். சம்டைம்ஸ் சில எக்ஸாமினர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரைட் அ ஷார்ட் நோட் ஆன் ஆஸ்கல்டேஷன் ஏரியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு 5 மார்க்ஸ் தனியாக கேட்டுறாங்க. ஸோ இதுக்கு 5 மார்க்ஸ் பாருங்கள். ஸோ இதுலேருந்து அப்படி தனியாக கேட்டாங்கன்னா ஸோ இதுலேருந்து நீங்கள் எழுதினா போகிறோம். ஸோ ஆஸ்கல்டேஷன் ஏரியான்னு சொல்லிட்டு மைட்ரல் வேல்வ் ஏரியா ஒரு அதில் வந்து பைகஸ்பைட் ஏரியான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ஸோ அதோட நோட்ஸ் இது. அதுக்கப்புறம் ட்ரைகஸ்பைட் ஏரியா, அதுக்கப்புறம் பல்மனரி ஏரியா, அயோட்டிக் ஏரியா, அப்புறம் கன்க்ளூஷன் கொடுத்துருக்கேன். So the first heart sound is best heard in mitral and tricuspid areas. However, it is heard in other areas also, but the intensity is less. Similarly, second heart sound is best heard in pulmonary and aortic areas. It is also heard in other areas with less intensity. எப்பயுமே ஒரு கீ பாயிண்ட்ஸ் எழுதும் போது எப்பவுமே பிளாக்ல வந்து எழுதுங்க. அது மாதிரி வந்து இன்னொரு ட்ரிக் என்ன அப்படின்னா, சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஒரு வேர்டு தப்பாக எழுதிட்டீங்க அப்படின்னா அதை வந்து டார்க்காக ஸ்ட்ரைக் அவுட் பண்ணாதீங்க. எக்ஸாமில் எப்பயுமே வந்து லைட் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணுங்கள். ஸோ அதனால் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்கள் ப்ரெசன்டேஷன் தான் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அப்படி தான் வந்து எக்ஸாமினருக்கு வந்து ஈஸியாக இருக்கும் உங்கள் பேப்பர் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு. இப்போ செமஸ்டர் வைஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எக்ஸாமினர் வந்து 2 மினிட்ஸ்க்கு முன்னாடியே உங்கள் பேப்பரை வந்து அவங்க எவாலுவேட் பண்ணிவிடுவாங்க. அப்போது நீங்கள் ப்ரெசன்டேஷன் அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அவங்க ஈஸியாக அதிகமாக மார்க்ஸ் கிடைக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சிம்பிளிஃபைட் ஃபார்மேட்டாக உங்களுக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஈஸியாக வந்து நோட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்குள்ளவே நீங்கள் வந்து உங்கள் அண்டர்ஸ்டாண்டிங்காக என்றைக்குமே ஆஸ் எ மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக உங்களுக்கு ரெஃபரன்ஸ் கண்டிப்பாக வேணும். டயக்ராம்ஸ் போட்டே ஆகணும். அதுக்கு நான் இந்த டயக்ராம் ப்ரிஸ்கிரைப் பண்ணுறேன். ஒரு ரஃப்பான டயக்ராமை வந்து போட்டு அதில் வந்து எப்படி வந்து ஆஸ்கல்டேஷன் பண்ணுறாங்க அப்படின்றத நீங்கள் வந்து அவங்களுக்கு எக்ஸாமினருக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள். ஸோ இதுதான் வந்து அந்த ஆஸ்கல்டேஷனோட ஏரியாஸ். ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஒரு ரஃப் டயக்ராம் ஆஃப் ரிப்ஸ் மாதிரி போட்டு ட்ரைகஸ்பைட் ஏரியா, மிட்ரல் வேல்வ் ஏரியா, அயார்டிக் ஏரியா அண்ட் பல்மரி ஏரியான்னு சொல்லிட்டு எக்ஸாமினருக்கு நீங்கள் வந்து பின் பாயிண்ட் பண்ணி காட்டுங்க. ஸோ இது கூட எக்ஸாமினர் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு அதிகமான மார்க்ஸ் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா டூ சப்ஸ்கிரைப் டு த சேனல். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நோட்ஸ் வீடியோவில் இம்பார்ட்டண்ட்டான கொஸ்டின்ஸோட சிம்பிளர் ஃபார்மேட்டட் நோட்ஸோட நான் உங்களை பார்க்குறேன். தேங்க்யூ ஃபார் லிசனிங் அண்ட் வாட்சிங்.